வேதா, விக்ரம் 2 பேருமே தூங்கிட்டுருக்காங்க. அப்போ தெரியாம கைய பிடிச்சிட்டு தூங்கிட்டுருக்காரு விக்ரம். வேதாவும் அப்படி தான் தூங்கிட்டுருக்காங்க. காலைல எழுந்து பார்க்குறாங்க. "ஐய்யய்யோ!" அப்படின்னு சொல்லிட்டு வேதாவும் இழுக்குறாங்க. விக்ரமும் கை எடுக்குறாங்க. "தெரியாம பட்டுடுச்சு" அப்படின்னு சொல்லிட்டு. "பரவாயில்லங்க விடுங்க." "இல்ல எனக்கு அந்த கரப்பான்பூச்சி ஞாபகத்தினால பயத்துல தான் கைய பிடிச்சிட்டு அப்படியே தூங்கிட்டுருக்கேன்" அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்றாரு. "பரவாயில்ல விடுங்க. அதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல" அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. அப்போ வேதா கேட்குறாங்க, "ஒரு கரப்பான்பூச்சிக்கு இப்படியா பயப்படுவாங்க?" அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் மட்டும் அந்த ஆதிக்கு தெரிஞ்சதுன்னா, இதையே ஒரு வெப்பன்ஸா யூஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. "நீ ரொம்ப ஓவரா பேசுற, சரியா? நான் செஞ்சது தப்பு தான், அவ்வளோதான்." அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அங்கேருந்து கிளம்புறாரு. வெளிய வராங்க. வந்த உடனேயே வேதாவ பார்க்குறாங்க. விக்ரமோட அம்மா, அப்பா 2 பேருமே. இவங்க 2 பேரும் சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கரப்பான்பூச்சிய விட்டுமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாச்சும் ஒண்ணாச்சும் நடக்குதா? ஒண்ணுமே நடக்கிற மாரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. ஆமா, நம்ம எந்த ஐடியா பண்ணாலும் அது எல்லாமே ஒண்ணுமே இல்லாம தான் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொல்றாரு. சரி விடு, அடுத்தடுத்த பிளான் போட்டுட்டே இருக்கலாம். இவங்க 2 பேரும் சேர்த்து வைக்க என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே நம்ம 2 பேரும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அப்பா சொல்றாரு. ஆமா, ஆமா பாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. விக்ரம் சரி நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ விக்ரமோட அம்மா கேட்குறாங்க வேதா கிட்ட. "அம்மா, என்ன ஒரே கத்திட்டே இருந்தேன். ஆமா, இன்னுமா அவனுக்கு பயம் போல?" அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அவருக்கு பயம் சுத்தமா போல. கரப்பான்பூச்சிக்கு பயந்துட்டு நைட்டெல்லாம் என் கைய பிடிச்சிட்டே தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. அப்படியா? சரி, சரி அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா அத கேட்டோனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தன்வி வராங்க. வந்துட்டு கேட்குறாங்க வேதா கிட்ட, "எதுக்காக என்ன உங்க கூட படுக்க வைக்க மாட்றீங்க?" அப்படின்னு சொல்லிட்டு. "அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீ இன்னைக்கு வந்து கண்டிப்பா என் கூட படுத்துக்கோ" அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. "தேங்க்ஸ்மா. உங்க கூட படுத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால தான் நான் உங்க கூட வந்து படுக்கணும்னு சொல்றேன்" அப்படின்னு சொல்லிட்டு தன்வி சொல்றாங்க. "ஓகே. இப்ப நம்ம போயிட்டு சாப்பிடலாம்" அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு தன்விக்கு டிஃபன் எல்லாமே நல்லா ஊட்டி விடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க விக்ரமோட அம்மா, அப்பா 2 பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.